வணக்கம். JJ கிச்சனில் சளி இருமலை குணமாக்கும் கஷாயம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். JJ கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் எங்கள் வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும். இந்த கஷாயமானதும் 4 வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குடிக்கலாம். சளி இருமலானதும் ஆரம்பத்தில் இருக்கும்போதே இந்த கஷாயம் செய்து குடித்தால் சீக்கிரம் தீர்வு கிடைக்கும். இந்த கஷாயம் செய்வதற்கு ஒரு 3 கொத்து துளசி எடுத்துக்கோங்க. துளசி வெண்துளசி கிடைத்தாலும் பரவாயில்லை, நான் கருந்துளசி எடுத்திருக்கிறேன். துளசியானது காரத்தன்மை மிகுந்தது. துளசி செடி இருக்கும் இடத்தில் கிருமிகள் அண்டுவதில்லை. துளசியை சுற்றியுள்ள மண்ணும் காற்றும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். இந்த துளசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. தூதுவளை எடுத்துக்கோங்க. தூதுவளையில் முட்கள் இருக்கும், அதனால் கவனமாக எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை எல்லாம் நல்ல சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. தூதுவளையானது சளி இருமலை நீக்கும், கால்சியம் சத்து நிறைந்தது. இந்த தூதுவளையில் ரசம் செய்வது எப்படின்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கற்பூரவல்லி இலை எடுத்துக்கோங்க. இதை ஓமவல்லி, நவர பச்சிலை என்றெல்லாம் சொல்வாங்க. இது காரத்தன்மை மிகுந்ததும் நீர்ச்சத்து நிறைந்ததும். இதனுடைய தண்டை எடுத்து வைத்தாலே இந்த ஓமவல்லியானது நன்கு வளரும். அடுத்ததாக வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையானதும் தலைபாரம், உணவு செரிமானமின்மையை நீக்கும் தன்மை உடையதும் சிறந்த கிருமி நாசினியாக இது செயல்படுகிறது. வெற்றிலையின் அடிப்பகுதியையும் நுனி பகுதியையும் கிள்ளி எடுத்துக்கோங்க. அந்த நடுவில் இருக்கும் நரம்பையும் சிறிது எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆடா தோடா இலை எடுத்திருக்கிறேன். இது அதிக அளவு ஆக்சிஜனை வெளிவிடும் தன்மை மிகுந்ததும் நாள்பட்டம் சளி தலைபாரத்தை நீக்கும் தன்மை மிகுந்ததும். இந்த ஆடா தோடா இலை கிடைக்காதவங்க வேப்பிலையும் ஒரு கொத்து எடுக்கலாம். அடுத்ததாக விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. தொண்டை புண், வயிற்றுப்புண்ணை நீக்குகிறது. சளியை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மஞ்சள் பொடிக்கு பதில் இந்த விரலி மஞ்சளையை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இதில் ஒரு சிறிய துண்டு நமக்கு போதும். அடுத்ததாக அதிமதுரம் எடுத்துக்கோங்க. அதிமதுரமானதும் இனிப்பு சுவை உடையது. ஒரு சின்ன துண்டு எடுத்து வாயில் வைத்தாலே அதனுடைய இனிப்பு தன்மை தெரியும். இந்த அளவில் எடுத்துக்கோங்க. இந்த அதிமதுரமானதும் நல்ல வாசனையாக இருக்கும். நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வைரஸ் கிருமிகளை எதிர்த்து போராடி அழிக்கும் தன்மை உடையது. தொண்டை கரகரப்பும் சளி கட்டுதலை நீக்கும் தன்மை இதனிடம் அதிகம் உண்டு. அடுத்ததாக நல்ல மிளகு எடுத்துக்கோங்க. நல்ல மிளகுக்கு பதில் வால் மிளகு கிடைத்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 20 நல்ல மிளகு நான் எடுத்திருக்கிறேன். நல்ல மிளகானதும் உணவு செரிமானத்திற்கு உதவுகிறது. சுவாச பாதையின் கோளாறுகளை நீக்க நல்ல மிளகு உதவுகிறது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றுவதில் நல்ல மிளகின் பங்கு முக்கியமானது. அடுத்ததாக பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. நான் பனங்கற்கண்டை நல்ல தூள் பண்ணி சேர்த்திருக்கிறேன். மார்பு சளியை அகற்றுவதில் பனங்கற்கண்டு முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் சேரும் வெப்பத்தை குறைக்க பனங்கற்கண்டு உதவுகிறது. குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பனங்கற்கண்டை அதிகமாக கஷாயத்தில் சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பொருட்களை நல்ல கழுவி எடுத்து சுத்தமாக வைத்துக்கோங்க. ஒரு 1/2 லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கிறேன். தண்ணீர் கொதிக்க ஆரம்பிக்கும் போதும் இந்த இலைகளை எல்லாம் கிள்ளி சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதும் இதில் அதிமதுரமும் பனங்கற்கண்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
அப்போதுதான் குழந்தைகள் எளிதாக குடிப்பார்கள். தண்ணியானது நல்ல கொதிக்க ஆரம்பித்த பிறகு குறைந்த தீயில் வைத்துக்கோங்க. இந்த தண்ணியானது பாதி அளவு வர வேண்டும், அந்த அளவு கொதிக்க வைத்துக்கோங்க. இதை நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் கஷாயம் செய்யும் போதும் இதில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் எந்த பொருள் கிடைக்கிறதோ அந்த பொருட்களை பயன்படுத்தி இந்த கஷாயத்தை பண்ணிக்கோங்க. நல்ல இலைகளில் உள்ள சாறு அவ்வளவும் இறங்கிவிட்டது. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதும் இதில் ஒரு 50 ml கொடுத்துக்கோங்க. பெரியவர்களுக்கு 100 ml கொடுத்துக்கோங்க. இந்த கஷாயம் எடுக்கும் போதும் காலை இரவு என்று 2 நேரம் எடுத்துக்கோங்க. 2 நாட்கள் எடுத்தாலே இந்த இருமல் சளி எல்லாம் சுத்தமாக ஓடிவிடும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆனுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஒன்று பார்க்கலாம்.